வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடியது குளிர்காலத்தில் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சில தொந்தரவுகளை பற்றி, அதாவது மூக்கடைப்பு, சளி, இருமல். இதிலிருந்து நம்ம எப்படி விடுபடுறது, அதற்கான சில இயற்கையான முறைகளை நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல இந்த சளி எப்படி உருவாகுது? இந்த சளி அதிகமாக உருவாகிறது கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவு பொருட்கள்ல இருந்து, அரிசி, அப்புறம் நட்ஸ் வகைகள், சிறுதானிய வகைகள், இதுலேருந்து அதிகமாக உருவாகுது. அப்படி உருவாகக்கூடிய அந்த சளி நம்ம உடல்ல பல இடங்கள்ல தேங்குது. அதுல லங்ஸ் ஒரு முக்கியமான ஒரு இடம். அந்த லங்ஸ்ல தேங்கக்கூடிய அந்த சளி இந்த குளிர்காலங்கள்ல வெளியில இருக்கக்கூடிய சீதோஷண நிலையை பொறுத்து நம்ம உடலோட பாடி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்றதுக்காக உடலை உஷ்ணப்படுத்தும். அப்படி உஷ்ணப்படுத்தும் பொழுது நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய அந்த சளியானது வெளியில வருது. அப்படி வெளியில வரும் பொழுது அதை நம்ம முழுமையா அனுமதிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சளி, உள்ளதுக்கு சளி வெளியில வந்துடும். இன்னொரு முறை அந்த குளிர்காலங்கள்ல குறைந்த அளவு நீர்பானங்களையோ பல ரசங்களையோ நீரையோ குறைந்த அளவு உட்கொண்டு வந்தோம்னா சிறுநீரகத்தோட இயக்கம் வலுவா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த உடல் இருக்கக்கூடிய கெட்ட நீர், அந்த கெட்ட சளி போன்றவற்றை நீராவே பிரிச்சு வெளியில எடுத்தோம். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, குளிர்காலங்கள்ல வெளியில இருக்கக்கூடிய சீதோஷண நிலையை பொறுத்து காற்றுல நீர்ப்பதம் அதிகமா இருக்கும். அந்த நீர்ப்பதம் நம்மளோட சுவாசத்துல கலந்து லங்ஸ்ல போய் தங்கிடும். அந்த தங்கின அந்த நீரை சிறுநீரகம் வெளியில எடுக்கணும். சிறுநீரகம் போதுமான அளவு சக்தியோட இருந்ததுன்னா அது வெளியில எடுத்துடும். அப்படி சக்தி இல்லாத பட்சத்துல அந்த லங்ஸ் அது வெளியில தள்ளும். அப்படி தள்ளும் போது அது சளியா வெளியில வருது. சரிங்களா? அப்போ சிறுநீரகத்தோட இயக்கம் நம்மளுக்கு பலமா இருந்ததுனாலும் அந்த கெட்ட நீர் வெளியில போயிடும். இது இரண்டாவது முறை. மூன்றாவது முறை, இயற்கையா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வச்சு நம்ம அதை வெளியில எடுக்கிறத சரிப்படுத்திக்க முடியும். அதாவது கொஞ்சம் ஒரு பாத்திரத்துல 1 ஸ்பூன் ஓமம், 1 ஸ்பூன் குருமிளகு, 1 ஸ்பூன் மல்லி, இது 3 எடுத்து நல்லா சூடு பறக்க பொன்னிறமா வறுத்துருங்க. வறுத்துட்டு 1 கிளாஸ் என்ன பண்ணுறங்க, தண்ணியை ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் துளசி எடுத்து போட்டு நல்லா கொதிக்க விட்டு அது இறக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் பனை வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒன்று பயன்படுத்தி ஒரு 2 இல்லை 3 வேளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இவ்வளோதாங்க. இந்த 3 முறைகளில் ஏதாவது ஒரு முறைகளை நீங்கள் பயன்படுத்தி இயற்கையாக இந்த சளியிலிருந்து, இந்த மூக்கடைப்பு, இருமல் இதிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்.